வணக்கம். இன்னைக்கு கீதா சமையலறையில் நம்ம பார்க்க போகிறது சளி இருமலுக்கான ஒரு ஹெர்பல் டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு தான். ஸோ அதுக்கு முதல்ல சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா கொதிக்கணும். ஸோ இப்போ கொதிச்சிருச்சு. அடுத்து 1 by 1 ஆட் பண்ணலாம். ஸோ முதல்ல கற்பூரவள்ளி இலை 2 சேர்க்குறேன். கற்பூரவள்ளி அப்படிங்கிறது ஓமவல்லின்னு சொல்லுவாங்களே அந்த இலை தான். ஸோ இது வந்து சளிக்கு இருமலுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து துளசி வந்து ஒரு 10லேருந்து 15 இலை சேர்த்துக்கோங்க. ஸோ இதுவும் சளிக்கு ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு சின்ன துண்டு பட்டை நிறையா சேர்த்துறாதீங்க, அதோட டேஸ்ட்டு தான் டாமினேட் பண்ணும். அடுத்து 2 கிராம்பு, அடுத்து 2 ஏலக்காவை பிச்சு போட்டுருங்க. அடுத்து துருவின இஞ்சி. ஸோ இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த தண்ணியில் இது வந்து நல்லா வேகணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம டீ பவுடர் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ ஓரளவு வெந்துருச்சு. இப்போ 2 ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணுங்கள். ஸோ நான் 4 பேர் குடிக்கிற மாதிரி டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ தண்ணி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடுங்க. ஸோ தண்ணியிலே டீ பவுடர் நல்லா வெந்துடணும். ஸோ பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பால் சேர்க்கலாம். பால் நான் 3 டம்ளர் ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி தண்ணி 1 டம்ளர் இருக்குது. ஸோ 4 பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பால் ஊற்றினதுக்கப்புறம் லைட்டாக கொதிக்க வர்ற வரைக்கும் வச்சா போதும். இப்போ நல்லா டீ தூளோடு மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இதுக்கு மேலே கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து ஃபில்டர் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ஹாட்டாகவே சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இருமல் இருந்தது, சளி இருந்தது அப்படின்னா இதை மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல இருமல் ரெடியூஸ் ஆகிறது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.